பிருந்தாவனத்தில் கோபிகைகள்லாம் சதா கிருஷ்ணஸ்மரணையிலே தான் இருந்திருக்கா அப்படின்னு நம்ம பாகவத்தில் கேட்குறோம் இல்லையா. கார்த்தால எழுந்துட்டான்னா சும்மாவான உப்பு இல்லை ஆற்றுல, புளி இல்லை, மிளகா இல்லை அப்படின்னு கிளம்பி எல்லாம் யசோதயாத்துக்கு வந்துடுவாளாம் வாங்கிட்டு போகிறதுக்கு. எதுக்குன்னா கிருஷ்ணர் மாடு மேய்க்க போகிறதுக்குள்ளே ஒரு தடவை அவரை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக காத்தால கிளம்பி வந்துடுறது. அவர் மாடு மேய்க்க கிளம்பி போயிட்டாருன்னா இவாளுக்கெல்லாம் டைம் பாஸ் என்ன, எல்லாம் உட்காந்து நேற்று தெரியுமா, நேற்று ஓட்டப்பந்தயத்தில் கிருஷ்ணன் தோற்று போயிட்டாண்டி, அதனால் அவன் தான் பச்சை குதிரையில் குனிஞ்சின்னு இருந்தானான். அப்புறம் தெரியுமா மாடு வேஷத்தில் ஒரு அசுரம் வந்தானான், போட்டு தள்ளிட்டான் கிருஷ்ணன். அது மாதிரி கிருஷ்ணர் நாள் பண்ண லீலை எல்லாத்தையும் பேசி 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 அதுவே தான் அவளுக்கு டைம் பாஸாக இருந்தது. அதையே அடுத்த நாளைக்கு மெட்டு கட்டி புதுசாக சிடி ரிலீஸ் பண்ணிடுவாள் நெக்ஸ்ட் டே மார்னிங். இதுதான் கோபிகைகளோட ரொட்டீன். அந்த கோபிகைகள் ரொம்ப அனுபவிக்கிற விஷயம் என்ன தெரியுமா, கார்த்தால இதை பேசிகிட்டே இருப்பாளாம். சாயங்காலம் இந்த மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அந்த மாடு எல்லாத்தையும் ஓட்டிண்டு கிருஷ்ணர் திரும்பி வரார் இல்லையா, திரும்பி வரும்போது அந்த கோதூளி எல்லாம் மூஞ்சில் பட்டு அப்படியே அந்த கோதூளி பட்ட முகத்தோடு வர்ற அந்த கிருஷ்ணரோட அழகை பார்த்து அதில் காமுறுறா. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ பெரியாழ்வார் திருமொழியில் 3ஆம் 10 4ஆம் திருமொழி பசுக்களோட பின்னாடி வர்ற அந்த அழகை பார்த்து ஆய்ச்சியர்கள்லாம் எப்படி காமுறுகிறா அப்படிங்கிற அந்த பாசுரத்தை தான் இப்போ நம்ம அனுபவிக்க போகிறோம். குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா, குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா, கோனிரை மேய்த்தவனே எம்மானே எம்மானே, அன்று முதல் இன்று அறுதியாய், அன்று முதல் இன்று அறுதியாய், ஆதி அஞ்சோதி மறந்தறியேன், அன்று முதல் இன்று அறுதியாய், ஆதி அஞ்சோதி மறந்தறியேன், நன்றும் கொடிய நமந்தமர்கள், நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது, நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது, அன்று அங்கு நீ என்னை காக்க வேண்டும், அன்று அங்கு என்னை காக்க வேண்டும், அரங்கத்து அரவணை பள்ளியானே, அரங்கத்து அரவணை பள்ளியானே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்க